குரட்டை விடுவது ஆபத்தா அப்படிங்கிறதாங்க. படுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேசாக ஒரு ஃப்ளூட் மாதிரி குரல் ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ண கொடூரமான ஒரு ஸ்ருதிக்கு மேலே போய் பக்கத்தில் இருக்கிறவங்க அலறி எந்திரிச்சு உட்கார அளவுக்கு கடுமையான ஒரு குரலை எழுப்புவாங்க. அதாவது பக்கத்தில் படுத்துட்டவங்க எந்திரிச்சா கூட பரவாயில்ல, பக்கத்து வீதியில் படுத்துட்டு இருக்கிறவங்க அலறி எந்திரிச்சு உட்காந்துக்குவோம், ஏதாவது குண்டு போட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பயத்தை உருவாக்குற அளவுக்கு இவங்களுடைய சத்தம் வரும். காற்று சரியாக போகாதனால அந்த தடைபட்டு அந்த மூச்சை கேட்ச் பண்ணுறதுக்காக இப்படி தடுமாறி எந்திரிச்சு உட்காருவாங்க, ஒரு ஆசுவாசப்படுத்திக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஒருவேளை உங்களுக்கு இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்படியான சொல்லக்கூடிய ஒரு கோளாறு இருக்கலாம். இந்த குரட்டை எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக அந்த குரட்டை விடக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடற்பருமனோடு இருப்பாங்க. ஸோ முதல்ல அவங்க வெயிட் குறைக்கணும். இந்த தடையினால் என்னான்னு பார்த்தீங்கன்னா மூளைக்கு போகக்கூடிய பிராணவாயு குறையும், இருதயத்துக்கு மேலே தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெயின் ஆகும். இதனால் உடம்புல பல்வேறு வகையான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. என்னென்ன மாதிரி அறிகுறிகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தூக்கம் அவங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷிங்காகவே இருந்திருக்காது. நல்லா தூங்கி எந்திரிச்சு ஒரு வெடுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்காது. ரெண்டாவது, பகல் நேரத்தில் நிறையா உறக்கம் வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய கோவப்படுறது, டென்ஷன் ஆகிறது, மனச்சோர்வு ஏற்படுறது, எதுலேயுமே கவனம் செலுத்த முடியாமல் இருக்கிறது. குறிப்பாக இந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு தனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதே ஒத்துக்க மாட்டாங்க. என்ன முறையான வைத்தியத்தில் சரி பண்ணிக்கலாம். முறையான வைத்தியம்னா என்ன, ஆப்ரேஷனா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இதுக்கு பாசிட்டிவ் ப்ரெஷர் ஏர்வே மெக்கானிசம் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு போர்ட்டபிள் கருவி இருக்குது. உடனே இந்த சுவாச கருவி எங்கே கிடைக்குது, எங்கே வாங்கலான்ட்டு உடனே கூகுள் சர்ச் பண்ணாதீங்க. ஆத்திச்சூடி சமூக ஊடகத்தளத்திலிருந்து உங்கள் அனைவரையும் வரவேற்பில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கி நான் பேசக்கூடிய தலைப்பு எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, குரட்டை விடுவது ஆபத்தா அப்படிங்கிறதாங்க. பார்த்தீங்கன்னா பல பேர் நைட்டு தூங்கும் பொழுது அற்புதமான அந்த மார்கழி மாதம் கச்சேரி வாசிக்கிற மாதிரி பல விதமாக கச்சேரி வாசிப்பாங்க. அப்படி படுக்க ஆரம்பித்தாங்கன்னா படுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லேசாக ஒரு ஃப்ளூட் மாதிரி குரல் ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கர்ண கொடூரமான ஒரு ஸ்ருதிக்கு மேலே போய் பக்கத்தில் இருக்கிறவங்க அலறி எந்திரிச்சு உட்கார அளவுக்கு கடுமையான ஒரு குரலை எழுப்புவாங்க. இது என்ன காரணம் பார்த்திங்கன்னா, இது குரட்டை விடுறது தான். இந்த குரட்டை எதனால் வருதுன்னு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய சுவாச பாதையில் அடைப்பு ஏற்படுவதால் தான். அடைப்புனா உள்ளுக்குள்ளே ஏதோ வளர்ச்சியோ கட்டியோ அந்த மாதிரி இல்லைங்க. தூங்கிட்டு இருக்கும்போது கழுத்து தசை தளர்ந்து மூச்சு குழாயை, அதாவது இந்த ட்ரக்கியான்னு சொல்லக்கூடிய விண்ட் பைப் அது இருக்கு இல்லைங்களா, அந்த கிட்டத்தட்ட நம்ம மூக்குலேருந்து இந்த ட்ரக்கியாங்கிற விண்ட் பைப் வரைக்கும் போய் சேரக்கூடிய இந்த பகுதியில் எங்காவது ஒரு இடத்துல இந்த கழுத்து தசை என்ன பண்ணும், அது அமுத்தும் பொழுது என்னான்னு பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் ஒரு தடை ஏற்படும். அந்த தடையினால் முறையீரலுக்கு பார்த்திங்கன்னா காற்று நல்ல விதமாக போய் சேராதுங்க. ஸோ இதை மருத்துவ ரீதியாக அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குரட்டை சாதாரணமாக ஒரு லேசான ஒரு தடைபாட்டால் வரக்கூடிய குரட்டைனால் பிரச்சனை இல்லை. ஆனால் கடுமையான தடைபாட்டால் வரக்கூடிய இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியாங்கிறது உடல் நலத்துக்கு நல்லது கிடையாதுங்க. குரட்டை விடுறது ஒரு லேசான மூச்சு பாதையில் தடை ஏற்படுது, ஒரு லேசான ஒரு சிரமத்தை கொடுக்குதுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் இது ஒரு கடுமையான அடைப்பை உருவாக்கி தூக்கத்திலிருந்து சுவாசம் முட்டி எந்திரிச்சு உட்கார அளவுக்கு ஒரு தடை ஏற்பட்டால் இது உடல் நலத்துக்கு நல்லது இல்லைங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த தடையினால் என்னான்னு பார்த்தீங்கன்னா மூளைக்கு போகக்கூடிய பிராணவாயு குறையும், இருதயத்துக்கு மேலே தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெயின் ஆகும். இதனால் உடம்புல பல்வேறு வகையான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்படியான்னு சொல்லக்கூடிய குரட்டை விடுவதால் மூச்சு பாதையில் தடை ஏற்பட்டு மூச்சு திணறல் ஏற்படக்கூடியவங்களுக்கு என்னென்ன மாதிரி அறிகுறிகள் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, காலையில் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தூக்கம் அவங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷிங்காகவே இருந்திருக்காது. நல்லா தூங்கி எந்திரிச்சு ஒரு வெடுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்காது. ரெண்டாவது, பகல் நேரத்தில் நிறையா உறக்கம் வரும். குறிப்பாக எங்காவது போய் உக்காந்துட்டு இருப்பாங்க, லேசாக காற்று சிலுன்னு அடிக்கும், அப்படியே தூங்கிடுவாங்க. பகல் நேரத்தில் உறக்கம் வர்றது, அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய கோவப்படுறது, டென்ஷன் ஆகிறது, மனச்சோர்வு ஏற்படுறது, எதுலேயுமே கவனம் செலுத்த முடியாமல் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் இருக்கும். சிஸ்டமிக் ஹைப்பர் டென்ஷன் சொல்லக்கூடிய உயர் ரத்த அழுத்தம் இருக்கும். ரத்தத்தில் கூடிய சர்க்கரையினுடைய அளவில் வேறுபாடு ஏற்படலாம். இந்த மாதிரி பல்வேறு வகையான ரசாயன மாற்றங்கள் ஏற்படும். சில நேரங்களில் பிபிக்கான மருந்துகள் கொடுத்து கூட பார்த்திங்கன்னா பிபி ப்ராப்பராக கண்ட்ரோலே ஆகாது. ஸோ இந்த மாதிரி குறைபாடு இருந்தால் இதை நாம் உடனடியாக கவனிக்கணுங்க. உடனடியாக கவனித்து இதை முறையான வைத்தியம் பண்ணால் சரி பண்ணிக்க முடியும் தான். அதாவது இந்த பிரச்சனை இருந்தால் உடனே அலறி அடிச்சுட்டு பயந்துக்க வேண்டாம். இதை கண்டிப்பாக சரி பண்ணிக்க முடியும்.
குறிப்பாக இந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு தனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது அந்த குரட்டை விடுறது வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இம்சையாக இருக்குமோ ஒழிய இவங்களுக்கு ஒன்றும் தெரியவே தெரியாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மூச்சில் வந்து ஒரு தடை ஏற்படும், சோக்கிங் ஆகி குடியில் எந்திரிச்சு உட்காருவாங்க. அது எந்திரிக்க உட்காரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வினோதமான சத்தம் வரும். அந்த சத்தம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த பழைய கவர்மெண்ட் பஸ்லாம் ஏறி உட்காந்துட்டிங்கன்னா டிரைவர் வந்து கீர் போடுவார். கீர் வந்து பார்த்தீங்கன்னா சில டைம் கிளச் அமுத்தி போடுவார், சில டைம் பாதி கிளச்சில் போடுவார், சில டைம் கிளச்சே அமுத்த மாட்டார். அந்த கீர் ராட் மேலே ஏறி உட்காந்து குடியில் கும்முன்னு ஒரு அமுத்துவார். கடம்படான்னு ஓடும். பஸ்ஸில் இருக்கவங்களாம் பயந்துக்குவான், ஏதாவது வண்டியில் இருக்க ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் கழட்டு ஓடுதா அப்படின்ட்டு போய் கீழே பொறுக்கிட்டு வரணுமான அளவுக்கு ஒரு சத்தம் வரும். அதே கர்ண கொடூரமான சத்தத்தை இவங்க பெட்டில் எழுப்புவாங்கன்னா பார்த்துங்களேன். அதாவது பக்கத்தில் படுத்துட்டு இருக்கவங்க எந்திரிச்சா கூட பரவாயில்ல, பக்கத்து வீதியில் படுத்துட்டு இருக்கவங்க அலறி எந்திரிச்சு உட்காந்துக்குவோம், ஏதாவது குண்டு போட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பயத்தை உருவாக்குற அளவுக்கு இவங்களுடைய சத்தம் வரும். அந்த மாதிரி ஒரு கர்ண கொடூரமான சத்தத்தை உருவாக்கி திடீர்னு எந்திரிச்சு உட்காருவாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சோக்கிங், அந்த மூச்சு பாதைக்கு போகக்கூடிய அந்த காற்று வந்து சரியாக போகாதனால அந்த தடைபட்டு அந்த மூச்சை கேட்ச் பண்ணுறதுக்காக இப்படி தடுமாறி எந்திரிச்சு உட்காருவாங்க, ஒரு ஆசுவாசப்படுத்திக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஒருவேளை உங்களுக்கு இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்படியான சொல்லக்கூடிய ஒரு கோளாறு இருக்கலாம். இந்த கோளாறு இருந்தால் முறையான வைத்தியத்தில் சரி பண்ணிக்கலாம். முறையான வைத்தியம் என்ன, ஆப்ரேஷன் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இதுக்கு பாசிட்டிவ் ப்ரெஷர் ஏர்வே மெக்கானிசம் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு போர்ட்டபிள் கருவி இருக்குது. சிபேப், பைபேப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எளிய சுவாச கருவி இருக்குது. அந்த சுவாச கருவியை பொருத்திக்கிட்டாலே இது சரியாயிரும். உடனே இந்த சுவாசக்கருவி எங்கே கிடைக்குது, எங்கே வாங்கலான்ட்டு உடனே கூகுள் சர்ச் பண்ணாதீங்க. முதல்ல இந்த ப்ராப்ளம் இருக்காங்கிறத நீங்கள் ஊர்ஜிதம் பண்ணிக்கணும். அப்படி ஊர்ஜிதம் பண்ணோன்னா என்ன பண்ணணும், இதுக்குன்னே இருக்கக்கூடிய ஸ்லீப் பேத்தாலஜிஸ்ட், ஏன்னா இது வந்து ஒரு தூக்க குறைபாடு, ஸ்லீப் டிஸார்டர், ஸ்லீப் பேத்தாலஜிஸ்ட்னு இருப்பாங்க. இந்த ஸ்லீப் பேத்தாலஜிஸ்ட் வேறு யாரும் இல்லைங்க, இந்த நுரையீரல் ஸ்பெஷலிஸ்ட், பல்மனாலஜிஸ்ட் சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்க இதுக்குன்னே ஒரு ஸ்பெஷலைசேஷனாக பண்ணியிருப்பாங்க. அவங்கள்ட்ட போனால் உங்களை ஒரு இரவு தங்க சொல்லுவாங்க. அங்கே தங்கி உங்களுக்கு சில கருவிகளை பொருத்தி உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கான்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிச்சிட்டு பகல் நேரத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த சேச்சுரேஷன், பிராணவாயுனுடைய சேச்சுரேஷன் எந்த இருக்குன்னு டைட்ரேஷன் ஸ்டடி பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குதா இல்லையா, இருந்தால் இதுக்கு என்ன மாதிரி தீர்வு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. குறிப்பாக அந்த குரட்டை விடக்கூடியவர்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடற்பருமனோடு இருப்பாங்க. ஸோ முதல்ல வந்து அவங்க வெயிட் குறைக்கணும், கொஞ்சம் நல்லா மூச்சு பயிற்சி பண்ணணும். அதோட வெயிட் குறைச்சி மூச்சு பயிற்சி பண்ணி குறையிலைன்னா அடுத்தது இந்த ஸ்லீப் பேத்தாலஜிஸ்ட்டை பார்த்துட்டு இந்த ஸ்லீப் ஸ்டடி பண்ணி பார்த்துட்டு இந்த சிபேப்போ பைபேப்போ எந்த கருவி உங்களுக்கு பொருத்தம்னு அவர் சொல்லுவார். அவர் சொன்னதுக்கப்புறம் அந்த கருவி வாங்கி பொருத்தி கொண்டால் 99% இந்த பிரச்சனை சரியாக இருக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ குரட்டை விடுவது சாதாரண விஷயமாக எடுத்துக்க வேண்டாம். சில நேரங்களில் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கலாங்கிற விஷயத்தை மறந்துடாதீங்க. என்ன நேயர்களே, இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து இணைந்து எங்களுடன் பயணம் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். பல்வேறு நேரங்களில் நிறைய பேர் எங்கிட்ட வரும்போது கேட்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது என் வயிறை மட்டும் குறைச்சி கொடுங்க, இல்லை எப்படியாவது என் இடுப்பை மட்டும் குறைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. இந்த தொப்பை ஏன் வருது, இல்லை மற்ற இடத்துல உடம்பு வந்து கொஞ்சம் நமக்கு வந்து அகலமாக பெருசாக இருக்கிறதுக்கு என்ன காரணங்கிறத நம்ம பார்ப்போம். இடுப்பு பெருசாகிறது, தொடை பெருசாகிறது, இந்த கையில் இங்கே பெருசாகிறது, கழுத்து பெருசாகிறது, முதுகு பெருசாகிறது, இது எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, பட் இன்றைக்கி நம்ம அப்படிலாம் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லைங்க. இன்றைக்கி நீங்கள் போய் அண்டார்டிகாவில் உட்காந்திங்கனாலும் ஸ்விக்கிக்காரன் அங்கே வந்து உங்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு போயிடுவான். சாப்பிட்றது நிறுத்துறது தான் இன்றைக்கி பிரச்சனையாக இருக்குது ஒழிய சாப்பாடு இல்லையேன்னு கவலைப்படுற அளவுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம உடம்புக்கு ஒரு 1500 கலோரி தான் செலவுக்கு அன்றைக்கி தேவைன்னா நம்ம ஒரு 3000 கலோரியை தள்ளிடுறோம். காரணம் இன்றைக்கி நம்ம நண்பர் வீட்டில் இன்றைக்கி மத்தியானம் விருந்து கூப்பிட்டாங்க. போன இடத்துல பார்த்தீங்கன்னா வாழை இலையில் பிரியாணி வந்து அப்படி மலை போல் தள்ளிட்டாங்க. அதை சாப்பிட்டு இந்த பக்கம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு கலக்கி வச்சுருக்காங்க, அந்த பக்கம் பார்த்தா ஒரு ஆம்லெட்டு, இதை சாப்பிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் வறுவல், இப்படி வகை வகையாக சாப்பிட்டு வெளியே போனால் 10 குல்ஃபி, இதையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாக இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் கொண்டாந்து வைப்பாங்க. அதையும் நம்ம விடுறதுல தின்னுட்டு பாதி பாக்கெட் அள்ளி போட்டு வந்துடுறோம்.